அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ். ஷாப்பியில் இந்த குட்டி பேபிக்காக டாய்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்துருச்சு இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு அன்பேக் பண்ண போகிறோம் பாருங்கள். ஆனால் இதில் சின்னதாக இருக்கு. சின்னதாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குல்ல. அடுத்தது இது என்ன இது? ஷேப் வைக்கிறது. ஓகே, இந்த நம்பர் படி இதை வைக்கிறது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ரெண்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஹாய் ஹாய், இது என்னது? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. டீத்தர் டீத்தர் கொடுங்க, டீத்தர் கொடுங்க, இங்கே கொடுங்க. அண்ட் பால்ஸ். ஓகே, எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு.